சோழர்கள் பெரும் சிவபக்தர்களாக இருந்திருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழனுக்கு கூட சிவபாத சேக்கரன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. சிவனின் பாதத்தை தலையில் சூடியவன் அப்படின்னு அர்த்தம். நிறைய சிவன் கோயில்கள் எழுப்பி திருப்பணியும் செஞ்சுருக்காங்க. அதே சமயம் அவங்களுக்கு விஷ்ணு பக்தியும் அதிகமாக இருந்திருக்கு. எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, கன்னியாகுமரியில் ஒரு கல்வெட்டு கிடைக்குது. வீரராஜேந்திர சோழனுடைய காலத்தில் செதுக்கப்பட்ட கல்வெட்டு. அதில் சிவன் பற்றியும் விஷ்ணு பற்றியும் கவிதைகள் இருக்குது. முதல்ல நம்ம சிவபெருமானுடைய கவிதை என்னன்னு பார்க்கலாம். சம்பு அப்படின்னு போட்டு, அசையும் அசையா பொருட்களுக்கு கருணை காட்டுபவன், அழகிய சரீரத்துடன் மலையுச்சியில் வாழ்பவன், அறிவையும் அஞ்ஞானத்தையும் அளிக்கும் மாயையை கையிலேந்தியவன், மக்கள் மகிழ்வதில் உவகை கொள்பவன், பாவச் செயல்களால் பாதாளம் நோக்கி விழுபவரை காக்கட்டும் அவன் அப்படின்னு இருக்கு. மகாவிஷ்ணு பற்றின கவிதை என்னன்னு பார்க்கலாம். ஹரி அப்படின்னு போட்டிருக்கு. தன் சக்கரப்படையால் தேவர்களை காத்து அரக்கப்படை அழிய அசுரர்க்கு அரசனை அதல பாதாளத்துக்கு அனுப்பியவன், எதிர்ப்போர் இன்றி உலகை காக்க தன் அவதாரமாகவே உன் பிறப்பெடுத்து வந்தவன், அவன் கன நேரத்தில் பாவங்களை போக்கட்டும் அப்படின்னு இருக்கு. இந்த காலத்தில் அரசனை விஷ்ணுவுடைய அவதாரமாக பார்த்துருக்காங்க. சிவபக்தர்களாக இருந்தாலும் அரசனை விஷ்ணு கூட ஒப்பிட்டு கவிதைகள் பாடியிருக்காங்க.